மாட்டிக்கிறதா? அவ்வளோதான் வரும். இந்த கொஞ்சம் வண்டியில போய் ஏறு. வண்டியில ஏறி ஒரு ஆள் ஸ்டார்ட் பண்ணி லைட்டா மூவ் பண்ண சொல்லு. கோபி போ கோபி. சரி இடால வந்துரு. ஜெயின் பிடிக்க போகுது. சைடு பிடிக்கும். தண்ணி இல்லாத இடத்துல வெளியே இரு மாமா இரு. இல்ல விடு வண்டி விடுவ. வண்டி விடு. ரேஸ் கூட போதுரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வா. தண்ணி கொஞ்சம் எட்டு விடு. வா வந்துடும். ஏய் மேல லைன் அங்க பாரு. வரப்பால விட்டுருக்கா. இடம்
ఎంత వేసుకుంటాను இந்த பிரேக் அடிங்க பிரேக் அடி